என் பேர் குரு பிரசாத். என் பேர் சுபிக்ஷா. என் பேர் ஹேமா. My name is Ashwin. I am Mocha Rajeshwari. My name is Santuri Selvam. என் பேர் ஃபதீன் கான். என் பேர் நாகப்பிரியா. ஹஸ்பண்ட் வந்து சுதர்ஷன். வீடு வாங்கினான்ற ஒரு ஐடியா வந்ததுக்கப்புறம் பம்மலில் சங்கரா ஸ்கூல் பக்கத்தில் ஏதாவது ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னு ஒரு சைட் பார்த்துட்டு இருக்கும்போது அசெட் ரிவ்யூ அப்போ நிறைய சைட்ஸ் வந்து பில்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மூலிமா இன்ட்ரடியூஸ் ஆகி ஒரு சைட் வந்து நாங்கள் வாங்குகிற ரேஞ்சுக்கு போயிட்டோம். அது ரொம்ப ஸ்கூலுக்கு ரொம்பவே பக்கத்தில். அப்போ வந்து பார்த்தோம் இந்த சைட்டை, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் வேல்யூவேஷனும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இவங்க அதுக்குள்ளே வந்து இந்த வீட்டில் கலர் பண்ணுறது, டைல்ஸு, ஸோ அந்த மாதிரி எங்களோட கஸ்டமர் செலெக்ஷன் என்னவோ அதெல்லாம் கேட்டுக்கிட்டாங்க. எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுது. பட் மற்றபடி எல்லா விஷயத்துலையுமே வந்து ரொம்ப அட்ஜஸ்டபுளாக இருந்தாங்க. சைட் இன்ஜினியர்ஸ் கார்த்திக்காக இருக்கட்டும், இல்லை ஷரத்தாக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட நாங்கள் ரீச் அவுட் பண்ணோடனே அவங்க எங்களுக்கு இமீடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. நாங்கள் சொல்கிறத பொறுமையாக கேட்டுக்கிட்டு அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றத கிளியராக சொன்னாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு டைம் ஒரு பில்டர் கிட்ட ஒரு ஃப்ளாட் ஒன்று வாங்குகிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், பாசிட்டிவான எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பாக இதுக்கு மேலே இன்னொரு ஃப்ளாட் வாங்கக்கூடிய இது இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் அசெட் லோன்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து ரெஃபர் பண்ணாங்க, அசெட்ரியில் வாங்குங்க, போய் பாருங்கள், செக் பண்ணுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் நீங்கள் வாங்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் இங்கே வந்து பார்த்தோம். எங்களுக்கு ஏரியா, ப்ரைஸ் எல்லாமே எங்களுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு இருந்தது. எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன். கஸ்டமர் சர்வீஸ் எல்லாமே நல்ல சர்வீஸ் பண்ணுறாங்க. வீடும் நல்லா, நான் எக்ஸ்பெக்டேஷனுக்கு மேலேயே வீடு நல்லா எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. எப்போ கால் பண்ணாலும் அட்டன் பண்ணி பேசுவாங்க. அவங்க கஸ்டமர் சர்வீஸ் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். எந்த கேள்வி கேட்டாலும் நல்லா பதில் சொல்லுவாங்க, நம்மளுக்கு நல்ல கிளாரிஃபிகேஷன் கொடுப்பாங்க. இப்போ இந்த வீடு வாங்கினது வந்து அசெட்ரியோட எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு அசெட்ரி ஹோம்ஸுக்கு ரொம்ப தேங்க்ஸ். நாங்கள் வந்து நிறைய வீடு பார்த்துட்டு இருந்தோம். ஆக்சுவலி அதில் வந்து இந்த அசெட்ரி ஹோம்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க கைட் பண்ணது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் எனக்கு ஏற்ற மாதிரி சர்ச் இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரை வந்து பார்க்க சொல்லி அதுக்கப்புறமா தான் மூவ் பண்ணேன். ஃபஸ்ட் நான் தான் பார்க்க வந்தேன், எனக்கே பிடிச்சிச்சு. திருப்பி அவங்க எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்தாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஸோ பேங்கர்ஸ் எல்லாம் அவங்க பேச்சு வந்து அவங்க மூவ் பண்ணும்போது எங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த எல்லா இதையுமே கிளியராக சொன்னாங்க. அந்த பேங்க்கு எவ்வளோ இது, என்ன இது, எப்படி மூவ் பண்ணணும் எல்லாமே கிளியராக சொன்னதுனால எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் இந்த வீட்டை நாங்கள் வாங்கிட்டோம். ரொம்ப திருப்தியாக இன்றைக்கி இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கோம். தேங்க்யூ. ஸோ இங்கே வந்தோடனே ஃபர்ஸ்ட் லுக்லேயே வந்து எனக்கு 3rd ஃப்ளோரில் பார்க்கும்போது எல்லாமே வந்துட்டு பிடிச்ச மாதிரி, டெரஸோடையும் சரி, 3 BHKவும் சரி, ஸ்பேஷியஸாகவும் இருந்துச்சு. அப்படி நெகோஷியேட் பண்ணோம். எங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க நெகோஷியேட் பண்ணி எங்களுக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்து எல்லாமே ஸ்மூத் ஆக்கி பண்ணி கொடுத்தாங்க. அருள் அந்த நேரத்தில் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார். பேமெண்ட் பண்ணதுலேருந்து ஹேண்ட் ஓவர் டைம் வரையும் கரெக்டாக டைம் பண்ணி ஒரு ஸ்கெடியூலாக பண்ணி கொடுத்த டைமுக்கு வந்துட்டு ஹேண்ட் ஓவரும் பண்ணிட்டாங்க. ப்ளஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸும் சரி, எல்லாமே நம்மளுக்கு ஈஸியாகவும் ஸ்மூத்தாகவும் பண்ணி கொடுத்தது உங்களை அருளோட டீமும். கன்ஸ்ட்ரக்ஷன் சைடில் இருக்கிற இன்ஜினியர்ஸுமே சரி, எல்லாமே ஃபுல் சப்போர்ட்டாகவும், இன்டீரியர்ஸ்க்காக நம்ம என்னென்ன பெயிண்டிங்கும் சரி, டைல்ஸும் சரி, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அரேஞ்ச் பண்ணி நம்மளுக்கு தேவையான டிஸ்கவுண்ட்ஸும் அதில் பண்ணி கொடுத்து எல்லாமே ஸ்மூத்தாக செஞ்சு கொடுத்ததுக்கு வந்து கணேஷோட சார் அவங்களோட டீமுக்கும் சரி தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். சம்பத் சாரை வந்து நாங்கள் கன்சல்ட் பண்ணோம். அவங்க தான் இந்த டிலைட் சைட்டு வந்து காமிச்சாங்க. ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. இந்த லொக்கேஷன் பிடிச்சிருந்தது, அட்மாஸ்ஃபியர் நல்லா இருந்துச்சு. ஸ்கூலு பக்கம், காலேஜ் எல்லாமே நியர்பை இருக்குது. மெயினாக வந்துட்டு ஏர்போர்ட்டு கிட்டே இருக்குது. ஆஃபீஸ் போயிட்டு வரக்கு கன்வீனியண்ட்டாக இருந்தது. அண்ட் மெயினாக வந்து அசெட்ரியில் பார்த்த கஸ்டமைசேஷன் வந்து கஸ்டமர் சப்போர்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. ஈச் பை இன்ச் வந்து அவங்க வாட்ஸ்அப் பண்ணுறது, எப்போ கால் பண்ணாலும் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஸோ எல்லாமே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்து, அதனால் நீங்கள் புக் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கிரகப்பிரவேசம் பண்ணி இப்போ நாங்கள் ஷிஃப்டாக இங்கே வரப்போகிறோம். அண்ட் தேங்க்யூ. மெயினாக வந்து சம்பத் சார், விக்னேஷ், கார்த்திக், ஆனந்த் சார் எல்லாத்துக்குமே ரொம்ப தேங்க்ஸ். நாங்கள் கொஞ்ச நாள் வந்து இந்த பம்மல் ஏரியாவில் இருந்தோம். இந்த ஏரியாவில் இருக்கிறதுனால அசெட்ரி பற்றி அவேர்னஸ் ஆல்ரெடி இருந்தது. பம்மல் சுற்றி நிறையா பில்டர்ஸ் பார்க்கும்போது அசெட்ரியும் நாங்கள் பார்க்க ஆரம்பிச்சோம். குவாலிட்டி நல்லாயிருக்கும் அப்படின்ற இம்ப்ரெஷன் ஆல்ரெடி இருந்ததுனால தான் இங்கே வந்தோம். அசெட்ரியில் VOC நகரில் ஒரு ப்ராஜெக்ட் போகுது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிய வந்தது. ஜஸ்ட் வந்து பார்த்தோம். இந்த சைட் விசிட் பார்த்ததும் இந்த ஏரியா லொக்காலிட்டி எங்களுக்கு பிடிச்சிருந்தது. ஸ்டார்ட் பண்ணும்போது எங்களுக்கு வந்து கொஞ்சம் கஸ்டமைசேஷன் தேவைப்பட்டது அப்படின்னு தான் நாங்கள் நினச்சோம். அஸ் இ சார், நாங்கள் வந்து கேட்ட கஸ்டமைசேஷனை அவங்க பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ டிசைன் டீம், அப்புறம் எலக்ட்ரிக்கல், ப்ளம்பிங் ஒர்க் எல்லாமே வந்து நாங்கள் கேட்ட மாதிரி, லைக் ஃப்ரம் டைல்ஸ்லேருந்து பெயிண்ட் எல்லாமே நாங்கள் கேட்ட மாதிரியே பண்ணி கொடுத்தாங்க. அது வந்து பாசிபிள் அப்படிங்கிறப்ப அவங்க வந்து எல்லா டீமும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அந்த நாங்கள் நினச்ச அவுட்புட்டை வந்து கொண்டு வரத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஆன் டைம் டெலிவரியும் பண்ணிட்டாங்க. குவாலிட்டியும் நல்லா இருக்குது. ஒரு ஏதாவது டவுட்டுன்னு ரீச் அவுட் பண்ணால் அவைலபிளாக இருந்தாங்க. ஸோ எங்களோட குவரிஸ் எல்லாத்துக்கும் அவங்க ஆன்சர்ஸ் பண்ணாங்க. ரியலி ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். We are almost happy.